நல்லூர். வானம் குனிந்து வணங்க முகில் திரண்டு பூச்சூட்ட கோடி புனிதம் குவிந்ததென கோபுரம் நிமிர்ந்துள்ளது. வானம் குனிந்து வணங்க முகில் திரண்டு பூச்சூட்ட கோடி புனிதம் குவிந்ததென கோபுரம் நிமிர்ந்துள்ளது. குரல் வைக்கும் நாதமணி 4 திசைகளையும் துயிலெழுப்ப வீற்றிருக்கு. குரல் வைக்கும் நாதமணி 4 திசைகளையும் துயிலெழுப்ப வீற்றிருக்கு. வர்ணம் கலந்து வடிவொழுகும் யாழித்தூண், சிப்பச் சிறப்பில் திமிர்ந்து நிற்கும் மண்டபங்கள், ஊற்று அருள் விளக்கு, உயிர் கரைக்கும் தீபங்கள், மோட்சத்தை காட்டுகிற மூலஸ்தானம், மேளம் தாளம் மதிரச் சாந்தி தரும் பூசைகால மந்திரங்கள், மனதை வருடுகிற மலர்வாசம், சந்தனம் அகில் புகைகள், தளர்ந்து மனம் ஒடுங்கின் கண்ணுள் ஒளி பரப்பும் கற்சிலைகள், அமர்ந்திருந்தால் அந்தரத்தில் மிதக்க வைக்கும் கேணியடி, சுற்றி வர ஞானம் பரப்பும் மணல் வீதி, இவை அனைத்தும் மோன மொழி பேசி முத்தி தர காத்திருக்கு. வர்ணம் கலந்து வடிவொழுகும் யாழித்தூண், சிற்பச் சிறப்பில் திமிர்ந்து நிற்கும் மண்டபங்கள், ஊற்று அருள் விளக்கு, உயிர் கரைக்கும் தீபங்கள், மோட்சத்தை காட்டுகிற மூலஸ்தானம், மேளம் தாளம் மதிர சாந்தி தரும் பூசைகால மந்திரங்கள், மனசை வருடுகிற மலர் வாசம், சந்தனம் அகில் புகைகள், தளர்ந்து மனமொடுங்கின் கண்ணுள் ஒளிபரப்பும் கற்சிலைகள், அமர்ந்திருந்தால் அந்தரத்தில் மிதக்க வைக்கும் கேணியடி, சுற்றி வர ஞானம் பரப்பும் மணல் வீதி, இவை அனைத்தும் மோன மொழி பேசி முக்தி தர காத்திருக்கு. திருவிழா நாளென்றால் பல மடங்கு புனிதம் இந்த தெருவை நினைக்கும். திருவிழா நாளென்றால் பல மடங்கு புனிதம் இந்த தெருவை நினைக்கும். தெய்வீகம் கரை புரண்டி திசையை புதுப்பிக்கும். திருவிழா நாளென்றால் பல மடங்கு புனிதம் இந்த தெருவை நினைக்கும். தெய்வீகம் கரை புரண்டி திசையை புதுப்பிக்கும். தினம் தோறும் நம்மை திருத்த நசியாதம் விழுமியத்தை நல்லூர் மணிகாக்கும். திருவிழா நாளென்றால் பல மடங்கு புனிதம் இந்த தெருவை நினைக்கும். தெய்வீகம் கரை புரண்டி திசையை புதுப்பிக்கும். தினம் தோறும் நம்மை திருத்த நசியாதம் விழுமியத்தை நல்லூர் மணிகாக்கும். நல்லூரே, உன்னிடத்தில் நான் சிலதை கேட்கின்றேன் சொல்லும் ரகசியத்தை. நல்லூரே, உன்னிடத்தில் நான் சிலதை கேட்கின்றேன் சொல்லும் ரகசியத்தை. சுவர்க்கமென எப்படி நீ என்றும் இளமையுடன் இனிமை தந்திருக்கின்றாய்? சுவர்க்கமென எப்படி நீ என்றும் இளமையுடன் இனிமை தந்திருக்கின்றாய்? சந்திக்கு ஓர் கோவில் இருப்பினும் உன் தாழ் அடியில் எங்குமிலா ஓர் சிறப்பை எப்படி நீ வளர்க்கின்றாய்? சந்திக்கோர் கோவில் இருப்பினும் உன் தாளடியில் எங்குமில்லா ஓர் சிறப்பை எப்படி நீ வளர்க்கின்றாய்? என்றென்றும் ஞான இசையில் மனங்களினை பண்படுத்தி பக்குவப்படுத்தி இறை இன்ப அன்பை பரம்பரையாய் எவ்வாறு ஊட்டுகிறாய்? என்றென்றும் ஞான இசையில் மனங்களினை பண்படுத்தி பக்குவப்படுத்தி இறை இன்ப அன்பை பரம்பரையாய் எவ்வாறு ஊட்டுகிறாய்? உன் தெருவின் காற்று மட்டும் உயிர் சிலிர்க்க வைக்கிறதே. உன் தெருவின் காற்று மட்டும் உயிர் சிலிர்க்க வைக்கிறதே. உன் நிழல்தான் துன்பத்தை துரத்தி வரும் போர் பிணியை சங்கரித்து பய நெஞ்சில் சாந்தி தந்து மீட்கிறதே. உன் தெருவின் காற்று மட்டும் உயிர் சிலிர்க்க வைக்கிறதே. உன் நிழல்தான் துன்பத்தை துரத்தி வரும் போர் பிணியை சங்கரித்து பய நெஞ்சில் சாந்தி தந்து மீட்கிறதே. உன் சூழல் அறிய ஒண்ணா சுகந்தம் பரப்பிடுதே. உன் சூழல் அறிய ஒண்ணா சுகந்தம் பரப்பிடுதே. விஞ்ஞானம் அறியா விடையொன்று உன் கருவறையில் எஞ்ஞான்றும் இருந்து இத மண்ணை குளிர்த்திடுதே. விஞ்ஞானம் அறியா விடையொன்று உன் கருவறையில் எஞ்ஞான்றும் இருந்து இத மண்ணை குளிர்த்திடுதே. எவ்வாறு எனக் கேட்டு விழுந்தெழும்ப பரவசத்தில் மெல்லிய உணர்வொன்று என் மெனியெங்கும் பரவியது. உள்ளே ஒரு உதயம் உருவாச்சு. நல்லூரே, உன்னிடத்தில் நான் சிலதை கேட்கின்றேன் சொல் உன் ரகசியத்தை. சுவர்க்கமென எப்படி நீ என்றும் இளமையுடன் இனிமை தந்திருக்கின்றாய்? சந்திக்கோர் கோவில் இருப்பினும் உன் தாழ் அடியில் எங்குமில்லா ஓர் சிறப்பை எப்படி நீ வளர்க்கின்றாய்? என்றென்றும் ஞான இசையில் மனங்களினை பண்படுத்தி பக்குவப்படுத்தி இறை இன்ப அன்பை
பரம்பரையாய் எவ்வாறு ஊட்டுகிறாய்? உன் தெருவின் காற்று மட்டும் உயிர் சிலிர்க்க வைக்கிறதே. உன் நிழல்தான் துன்பத்தை துரத்தி வரும் போர் பிணியை சங்கரித்து பய நெஞ்சில் சாந்தி தந்து மீட்கிறதே. உன் சூழல் அறிய உண்ணா சுகந்தம் பரப்பிடுதே. விஞ்ஞானம் அறியா விடையொன்று உன் கருவறையில் எஞ்ஞான்றும் இருந்து இத மண்ணை குளிர்த்திடுதே. எவ்வாறு எனக் கேட்டு விழுந்தெழும்ப பரவசத்தில் மெல்லிய உணர்வொன்றன் மேனியெங்கும் பரவியது. உள்ளே ஒரு உதயம் உருவாச்சு. அன்பர்களே, நல்லூர் ஒரு நாள் என் கேள்விகட்கு பதிலளிக்கும். அன்பர்களே, நல்லூர் ஒரு நாள் என் கேள்விகட்கு பதிலளிக்கும். அன்று வரை என்னை அருகில் இருக்க விட்டால் அது போதும். அன்பர்களே, நல்லூர் ஒரு நாள் என் கேள்விகட்கு பதிலளிக்கும். அன்று வரை என்னை அருகில் இருக்க விட்டால் அது போதும். இக்கவிதை 2000ஆம் ஆண்டு அரியாலை வரை போர் நகர்ந்து வந்தபோது நல்லூர் அயலிலும் பலர் இடம்பெயர்ந்த வேளையில் எழுதப்பட்டது. இக்கவிதையின் வயது 24 ஆண்டுகள்.